ஸோ இவ்வளோ பெரிய ஐஸ் கட்டிய தூக்கி கொதிக்க இருக்கிற ஒரு தண்ணிக்குள்ள தூக்கி போட்டா என்ன ஆகும் அப்படிங்கிற கொஸ்டினுக்கான ஆன்சர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் ஆன்சர் வந்து வெரி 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 சிம்பிள். இட் வில் ஃப்ளோட். இட்ஸ் தட் சிம்பிள் அவ்வளோதான். ஓகே. ஸோ எக்ஸ்ப்ளனேஷன் வந்து என்னன்னா, ஐஸோட டென்சிட்டி வந்து ரொம்ப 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 கம்மி. ஈவன் கம்பேரிங் டூ பாய்லிங் வாட்டர். 100 டிகிரி செல்சியஸில் இருக்கிற ஒரு வாட்டரில் கூட நீங்கள் வந்து ஐஸை தூக்கி போட்டாலும் அது வந்து ஃப்ளோட் ஆகும் அன்டில் இட் கெட்ஸ் மெல்டட். ஸோ கொதிக்கிற தண்ணியில் ஐஸ் கியூப் தூக்கி போட்டால் அது வந்து சிங்க் ஆகிடும். ஏன்னா எக்ஸ்பாண்ட் ஆகுது, டென்சிட்டி கம்மியாகிட்டு ஐஸ் வந்து அதோட டென்சராக இருக்கும், அதனால வந்து சிங்க் ஆகிடும் அப்படின்னு நம்ம வந்து நினச்சிருக்கலாம். நானும் அப்படி நினச்சேன். பட் இட்ஸ் நாட் கரெக்ட். ஏன்னா 100 டிகிரிக்கு மேலே உங்களோட வாட்டர் வந்து ஸ்டீமாக எவாப்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ 100 டிகிரியில் கொதிக்கிற தண்ணியில் கூட ஐஸ் கியூப் தூக்கி போட்டால் அது மெல்ட் ஆகிற வரைக்கும் அது இட் வில் ஃப்ளோட். இட் வில் நாட் சேஞ்ச் இட் பிஹேவியர். தட்ஸ் ஆன்சர்.